நம்ம பார்க்குறது எல்ஜி டாப் லோட் வாஷிங் மிஷின் இன்வெர்டர் டைப்பு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே எல்ஜி போர்டு தான். பட் இதில் இருக்கிறது 2 டிஃப்ரெண்ட் இருக்குது. என்னென்னா இதில் பார்த்தீங்கன்னா எஸ்டிஆர் ஐசி போட்டு ஸ்விட்சிங் பவர் சப்ளை கொடுப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிடபிள்யூஎம்ன்ற ஐசி போட்டு பவர் சப்ளை கொடுப்பாங்க. ஸோ ஆனால் போர்டு எல்லாமே ஒர்க்கிங் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே மாற்றி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் யூனிட்டில். பட் போர்டு சேம் கான்செப்ட் தான், ஆனால் டிசைனிங் வேறு. இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ட்ரைன்து இன்லேட்டுது ப்ரெஷர் சென்சாரு டோர் இதெல்லாம் கொடுத்துருவாங்க. பட் இந்த போர்டில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு செப்பரேட் கொடுப்பாங்க. டோர்து ப்ரெஷர் சென்சார் இன்லேட்டு ட்ரைன் 2. ஆனால் மோட்டர் கனெக்ஷன் எல்லாமே சேம் ஒரே ஜாக்கு தான். ஸோ நான் ரெண்டுமே எல்ஜி தான். இப்போ இருக்கிற ரெண்டுமே இது 2 மாடலில் 2 டிஃப்ரெண்ட்டு. அதுக்காக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். தேங்க்யூ. ஸோ அதே மாதிரி ரெண்டுமே நம்மக்கிட்ட டெட் கண்டிஷன் தான் வந்துச்சு. இப்போ ரெண்டுமே ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணிட்டு நம்ம ஆன் பண்ணுறேன். ஓகே, இந்த போர்டும் ஆன் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் இந்த போர்டுக்கு நம்ம பவர் சப்ளை கொடுத்து ஆன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த போர்டுக்கு நம்ம பவர் சப்ளை கொடுத்தாச்சு, ஆன் பண்ணி பார்க்கலாம். ஸோ 2 போர்டுமே பக்காவாக ரன்னிங் கண்டிஷனு. போயிட்டு வயர் கிட்ட மட்டும் கனெக்ஷன் பண்ணிவிடுங்க. வயர் கனெக்ஷன் மட்டும் கொடுத்துருங்க. மற்றபடி எல்லாமே செக் பண்ணிட்டு இருக்கேன்.